ஹாய் ஹலோ வெல்கம் டு ஐஎல்ஸ் தமிழ். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது லிசனிங்கில் வரக்கூடிய ஒரு இம்பார்ட்டண்ட் செட் ஆஃப் கொஷின்ஸ், தட் இஸ் மல்டிபிள் சாய்ஸ் கொஷின்ஸ். அதில் பேஸ் பண்ணி வரக்கூடிய ஆடியோ கான்வர்சேஷன் அண்ட் அதுக்கு எப்படி ஆன்சர் பண்ணலான்னு சொல்லிட்டு பார்க்க போகிறோம். பார்க்கலாமா? Look at questions 15 to 20. You will now listen to the second part of the talk. Remember, smoothly is the key to good shifting. Like this? Yes, that's good. Now, keep it slow. Don't drive very fast just yet. Be sure to constantly check your mirrors for oncoming traffic. Always be aware of everything that is around you, including 3 important things. Remember these 3. People crossing the streets, other cars, and bicycles riding next to you. இப்போ நீங்கள் 15, 16, 17 இந்த 3 கொஷினுக்கான கான்வர்சேஷனை நீங்கள் கேட்டீங்க. ஸோ வாட் 3 திங்ஸ் ஷுட் த டிரைவர் ஆல்வேஸ் பி அவேர் ஆஃப் வென் டிரைவிங்? ஸோ இதுக்கு அவங்களே அந்த 3 திங்ஸ் என்ன அப்படின்னு சொல்லியாச்சு. பீப்புள் கிராசிங் த ஸ்ட்ரீட், தட் இஸ் ஏ, அண்ட் தென் அதர் கார்ஸ், தட் இஸ் சி, பைசைக்கிள்ஸ் இன் த ஸ்ட்ரீட், தட் இஸ் டி. இந்த 3 ஆல்ஃபபெட், இந்த 3 ஏசிடி, இதை மட்டும் நீங்கள் வந்து ஆன்சர் ஷீட்டில் ஃபில் பண்ணால் போதும். ஸோ மற்ற மல்டிபிள் சாய்ஸஸில் வந்து உங்களுக்கு வந்து ஸ்லைட்டாக கன்ஃபியூஸ் பண்ணியிருப்பாங்க, இதெல்லாம் இம்பார்ட்டண்ட் அதெல்லாம் இம்பார்ட்டன்ட். ஆனால் இதில் வந்து ப்ரிட்டி கிளியராக வந்துட்டு நமக்கு இந்த 3 பாயிண்ட்டையும் வந்துட்டு டைரெக்டாக சொல்லிட்டாங்க. ஸோ தட் இஸ் ஈஸி. What should I do if I see a yellow light? Well, it's always better to brake instead of trying to run it. But if you're travelling at a speed where it's impossible to stop in time, then you should try to make it across the intersection. But remember, you should always try to stop. It's the safest way to avoid an accident. Even if I have to brake very suddenly? Yes, even if you have to brake suddenly. 15th question பார்த்தீங்க அப்படின்னா, what should the driver do when seeing a yellow light? எல்லோ லைட் பார்த்ததுக்கப்புறம் அந்த டிரைவர் என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அதுக்கு வந்துட்டு பதில் ரிப்ளை என்ன வருது அப்படின்னா, you have to try to stop the brake and stop the vehicle அப்படின்னு ரிப்ளை வருது. சப்போஸ் நீங்கள் வந்துட்டு ஸ்பீடாக போயிட்டுருக்கீங்க, அந்த டைமுக்கு பிரேக் போட முடியலன்னா ட்ரை டு மேக் இட் அக்ராஸ் த இன்டர்செக்ஷன் அப்படின்ற ஒரு வார்த்தை வருது. தட் இஸ் ஆப்ஷன் ஏ. உடனே நீங்கள் என்ன பண்ணிடாதீங்கன்னா, உங்களோட ஆன்சர் ஷீட்டில் ஆப்ஷன் ஏ அப்படின்னு ஃபில் பண்ணிடாதீங்க. ஏன் அப்படின்னா வந்துட்டு அக்ராஸ் மட்டும்தான் இருக்குது, அக்ராஸ் த இன்டர்செக்ஷன் அப்படின்ற ஒரு வேர்டே இல்லை. ஸோ கெஸ் பண்ணிவிட்டு நீங்களாவே ஏ அப்படின்ற ஆப்ஷனை ஃபில் பண்ணிடாதீங்க. ஆடியோ வந்துட்டு கண்டினியூ ஆகுது. ஸோ நல்லா வந்துட்டு திருப்பி கேட்டிங்கன்னா ஆல்வேஸ் ட்ரை டு ஸ்டாப் அப்படின்னு இன்சிஸ்ட் பண்ணுறாங்க. டிரைவர் கேட்குறாரு, நான் சடன் பிரேக் போட்டு ஸ்டாப் பண்ணணுமா அப்படின்னு கேட்குறாரு. ஆமாம், நீங்கள் சடன் பிரேக் போட்டு வண்டியை ஸ்டாப் பண்ணணும், அப்போனா தான் ஆக்சிடெண்ட்டை வந்து அவாய்ட் பண்ண முடியும் அப்படின்னு இன்சிஸ்ட் பண்ணுறாங்க. ஸோ இதுக்கு ஆன்சர் என்னவா இருக்க முடியும்? தட் இஸ் பி, ஆல்வேஸ் ட்ரை டு பிரேக் அண்ட் ஸ்டாப். ஸோ இதுதான் உங்களோட ஆன்சராக இருக்க முடியும். இதை நீங்கள் உங்களோட ஆன்சர் ஷீட்டில் வந்துட்டு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணணும். What about if a driver behind me is going a lot faster than I am? You should always be ready to move to a slower lane if a driver behind you is forcing you to go faster than you are comfortable with. Never try to speed up to accommodate a faster driver. You could risk an accident or a speeding ticket. It's better to let him go. That sounds like good advice. Be careful. There is a sharp turn up ahead. Remember to brake before turns. Otherwise, you might flip over if your speed is too high going into a turn. Got it. I know that I should always try to observe all traffic safety. ஸோ 19th கொஷின் பார்த்தீங்க அப்படின்னா, வாட் ஷுட் த டிரைவர் டூ இஃப் த கார் பிஹைண்ட் இஸ் கோயிங் ஃபாஸ்டர்?
ஸோ ஒரு கார் வந்துட்டு பின்னாடி வந்து வேகமாக வந்துட்டுருக்கு அப்படின்னா என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஸோ அதுக்கு பதில் வந்துட்டு டைரெக்டாகவே வருது. பி ரெடி டு மூவ் டு அ ஸ்லோவர் லேர்ன். ஸ்பீடும் பண்ணாதீங்க, ஓவர்டேக் பண்ண நினைக்காதீங்க, ஆனால் வந்துட்டு ஸ்லோவர் லேர்னுக்கு மூவ் பண்ணிக்கோங்க அப்படின்னு ஒரு பதில் வருது. தட் இஸ் சி. மற்ற அதுக்கப்புறம் வரக்கூடிய கான்வர்சேஷன் எல்லாமே வந்துட்டு இந்த கொஷினுக்கு தேவையில்லாதது. ஓகேவா? ஸோ 20th கொஷினுக்குமே அது தேவையில்லை, 19த்துக்குமே தேவையில்லை. ஆன்சர் வந்துட்டு பி ரெடி டு மூவ் டு அ ஸ்லோவர் லேர்ன். தட் இஸ் ஆப்ஷன் சி. இந்த ஆன்சரை நீங்கள் வந்துட்டு உங்களோட ஆன்சர் ஷீட்டில் நீங்கள் ஃபில் பண்ணால் போதும். தேங்க்யூ. ஸோ நெக்ஸ்ட் 20th கொஷின் போகலாம். That's right. If safety is not your first priority, it will make driving very dangerous for you and other drivers on the road. Okay, park the car here. You did a great job today for your first day. ஸோ இப்போ 20th கொஷினுக்கான அந்த கான்வர்சேஷன் கேட்டிங்க. 20th கொஷின் என்ன அப்படின்னா, வை ஷுட் சேஃப்டி பி த ஃபர்ஸ்ட் ப்ரியாரிட்டி? அதுக்கு வந்துட்டு 3 ஆப்ஷன் இருக்குது. அதர்வைஸ் யூ வில் டிரைவ் டூ ஃபாஸ்ட் அப்படின்ற ஒரு ஆப்ஷன் வந்துட்டு நம்ம கேட்கல. அதர்வைஸ் பீப்புள் வில் டிஸ்லைக் யூ, இல்லை, அந்த மாதிரி ஒரு கான்வர்சேஷனும் இதில் வரல. அதர்வைஸ் டிரைவிங் வில் பி டேஞ்சரஸ், எஸ், இதை கண்டிப்பாக சொல்லியிருந்தாங்க. உங்களோட சேஃப்டி வந்து ப்ரியாரிட்டி இல்லை அப்படின்னா டிரைவிங் என்னவாயிடும் அப்படின்னா உங்களுக்கே வந்து ஆபத்தில் போய் முடிஞ்சிடும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. தட் இஸ் ஆப்ஷன் சியை வந்து நீங்கள் ஆன்சர் ஷீட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணணும். தேங்க்யூ ஃபார் வாட்சிங். ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் டு IELTS Tamil.